வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா MF7250 டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2020 மாடலுங்க. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 50 ஹெச்பி வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2000 மணி நேரம் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டிவல் கிளச் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா பேலர் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஒரு 50 காஸ் கண்டிஷனில் இருக்குங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 45 காஸ் கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டாப்பும் பம்பரும் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடாத வண்டிங்க. ரோட் ரன்னிங்க்கு தான் அதிகமாக பயன்படுத்தியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 9 கொத்தும் சேல்ஸ்க்கு இருக்குங்க. கொழுவு பார்த்தீங்கன்னா ஒரு 90% கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியும் கலப்பையும் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூரில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டர் ப்ளஸ் கலப்பைக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 6,30,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்குங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.